வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோல எந்த வேலைவாய்ப்பு பத்தின அப்டேட் பார்க்க போறோம்னா, தமிழக அரசு விஏஓ அலுவலகத்தில் அறிவித்துள்ள வேலைவாய்ப்பு தகவல்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10th பாஸ், 12th பாஸ், டிப்ளமோ படிச்சவங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு கட்டணம் கிடையாது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000 முதல் 50,000 வரை அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 9/11/2020க்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இதற்கு நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எந்தெந்த ஊராட்சியில் அறிவிச்சிருக்காங்க என்ற ஒரு முழு தகவலை இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற தகவல் உங்களுக்கு முழுசா புரியும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே தந்திருக்கிறேன். அதை போய் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணதுன்ற ஒரு முழு டீட்டெயில பார்க்கலாம். இந்த வேலைக்கு எப்படி ஃபில் பண்ணது இந்த ஃபார்ம் அப்படின்ட்டு ஒரு முழு தகவலை பார்க்கலாம். இப்போ உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை ஒட்டிடுங்க. உங்களுடைய பெயர், தந்தை பெயர், கணவர் பெயர், எந்த ஜெண்டர், உங்களுடைய அட்ரஸ் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ஏதாவது ஒரு நகல் இணைச்சிடணும். உங்களுடைய பள்ளி கல்வி சான்றிதழ், கல்வி SSLC சர்டிபிகேட், இருப்பிடச் சான்றிதழ் ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எங்க அறிவிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுமார் 6 முதல் 7 ஊராட்சி ஒன்றியத்தில் இந்த வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நீங்க அந்த 7 ஊராட்சியை சேர்ந்தவரா அல்லது வெளியாளா என்பதை குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த ஊராட்சிக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அட்ரஸ் விண்ணப்பிச்சுக்கோங்க. இது போன்ற மற்ற பயனுள்ள ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.